We greet our listeners in the name of our Lord and Savior Jesus Christ. As you hear this cassette, may the supernatural power of God bless you abundantly and give you peace, healing, and deliverance, and fill you with His power. And now, Brother John Joseph. Let's turn our Bibles to the book of Zephaniah, chapter 3, verse 17. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துக்கு நேராக வேத புத்தகத்தை திருப்புவோம். The Lord thy God in the midst of thee is mighty. He will save. He will rejoice over thee with joy. He will rest in his love. He will joy over thee with singing. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாக மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். The Lord thy God in the midst of thee is mighty. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். Could we close our eyes and bow down our head in a word of prayer? நம் கண்களை மூடி தலைகளை கவிழ்ந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். Let us look to the Lord God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். The Bible says, வேதம் சொல்லுகிறது, the Lord who is in the midst of thee, he is a mighty God. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். Oh, he is a mighty God. அவர் வல்லமையுள்ளவர். Let us look to that God. நாம் அந்த தேவனை நோக்கி பார்ப்போம். Our gracious and loving heavenly Father, கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் பரலோக தந்தையே, creator of heaven and earth and sea and all that is there, வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் சமுத்திரத்திலுள்ள யாவற்றையும் படைத்தவரே, we thank you for another day of worship. இப்படிப்பட்ட அருமையான இன்னொரு ஆராதனை நாளுக்காக நாங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். Another day to worship you in liberty. விடுதலையோடு உம்மை ஆராதிக்க நீர் கொடுத்த இன்னொரு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். Thank you for your sweet presence with us, Lord. எங்கள் மத்தியில் இருக்கிற உம்முடைய இனிமையான சமூகத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். Thank you, Lord, for being amongst us at this evening hour. மாலை வேளையில் எங்கள் மத்தியில் இருக்கிறபடினாலும் ஸ்தோத்திரிக்கிறோம். We have not gathered here to see the glory of a man. ஒரு மனிதனுடைய மகிமையை காணும்படியாக நாங்கள் இந்த இடத்திலே வரவில்லை. We have not gathered over here to see the works of a man. ஒரு மனிதனுடைய கிரியைகளை பார்க்கும்படியாக நாங்கள் வரவில்லை. But we have come to honor your royal presence. உம்முடைய ராஜரீக சமூகத்தை உணரும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். We have come to honor you with our praises. எங்களுடைய துதிகளினாலே உம்மை கனப்படுத்தும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். We have come to receive the blessings from your mighty hand. உம்முடைய வல்லமை நிறைந்த கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெறும்படியாக வந்திருக்கிறோம். And even we thank you, Lord, for your sweet presence with us. எங்கள் மத்தியில் இருக்கிற உம்முடைய இனிமையான சமூகத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். I pray that thy word will go with power and with authority. உம்முடைய வார்த்தை அதிகாரத்தோடு வல்லமையோடு கூட புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று நான் ஸ்தோத்திரிக்கிறேன். May there be a rich harvest of souls this evening. இந்த மாலை வேளையிலே ஒரு அளவில்லாத அறுவடை ஆத்தும அறுவடை நீர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். So that there will be even rejoicing in heaven, Lord. பரலோகத்தில் இதை குறித்து மனமகிழ்ச்சி உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். Cleanse us once more by thy precious blood. உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நீர் எங்களை கழுவி சுத்திகரியும். Make us worthy to receive your blessing at this evening hour. மாலை வேளையில் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி எங்களை தகுதிப்படுத்தும். Lord, I decrease and you increase. ஆண்டவரே, நான் சிறுக வேண்டும், நீர் பெருக வேண்டும். Let the people see thee this evening, O Master. ஆண்டவரே, உம்மை மட்டும் ஜனங்கள் காணும்படியாக நீர் கிருபை தருவீராக. I bring every soul under the subjection of the Holy Spirit tonight. இன்று இரவு வந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு கீழாக கொண்டு வருகிறேன். May they come under the grip of the Almighty God. ஒவ்வொருவரும் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிடிக்கு கீழாக வரும்படியாக ஜெபிக்கிறேன். If their life has gone astray, bring them back to the word. இவருடைய வாழ்க்கை வழி தப்பி போன ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்றால் ஆதி அன்புக்கு நேராக கொண்டு வருவீராக. If they don't know you, let them see you today. ஒருவேளை உம்மை அறியாதவர்களாக இருப்பார்கள் என்றால் இன்று அவர்கள் உம்மை கண்டுகொள்ளட்டும். But if they are waiting for greater power from thee, give it to them tonight, Lord. ஒருவேளை உம்மிடத்திலிருந்து பெரிய வல்லமையான ஆசீர்வாதங்களுக்கு காத்திருப்பார்கள் என்றால் அந்த பெரிய வல்லமை நீர் இன்று கொடுத்தல்லுவீராக. For you said, come unto me all ye that are labor and heavy laden, and I will give you rest. நீர் சொன்னீரே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. Give thy children rest from all their trials and burdens, Lord. வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் நீர் இளைப்பாறுதலை கட்டளையிடுவீராக. Let them stand as true testimonies for thee. உண்மையுள்ள சாட்சியாக உம்முடைய பிள்ளைகள் உமக்காக நிற்கட்டும். Bless the word tonight. வார்த்தை இன்று இரவு ஆசீர்வதியும். Overcoming the powers of darkness and possessing your promise, I pray this prayer in the name of our Lord and Savior Jesus Christ of Nazareth. Amen and amen. அந்தகார சக்திகளை மேற்கொண்டு வாக்குத்தத்தங்களை உரிமையாக்கிக் கொண்டு கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கின்ற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து என்கின்ற உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென்.
Praise be to the name of our Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சகல மகிமை உண்டாவதாக. The Bible says, வேதம் சொல்லுகிறது, the Lord thy God in the midst of thee is mighty. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர். My dear brothers and sisters in Christ, கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதரனே சகோதரியே, it is important to know the Lord whom we serve. நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். Is he a God who is simply talked about by people? ஏதோ ஜனங்களால் பேசப்படுகிறவர் மட்டும்தானா? Or is his love in reality in our life? இல்லாவிட்டால் அவருடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே அது உண்மையாகவே நடக்கக்கூடியதா இருக்கிறதா? What is our personal relationship with God? நம்முடைய தனிப்பட்ட உறவு தேவன் பேரிலே எவ்வளவா இருக்கிறது? How much have we tasted the love of God in our life? நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய அன்பை எவ்வளவாக நாம் ருசித்திருக்கிறோம்? What does God mean for us? நமக்கு தேவன் என்ன பொருளுடையவராக அர்த்தமுடையவராக இருக்கிறார்? What does Jesus mean for us today? இன்று இயேசு நமக்கு என்ன அர்த்தம் நிறைந்தவராக இருக்கிறார்? Is he someone who is just written about in the Bible? ஏதோ வேதத்திலே சொல்லப்பட்ட ஒரு நபராக மட்டும் இயேசு இருக்கிறாரா? Or is he something which others talk about him? இல்லாவிட்டால் மற்றவர்கள் பேசுகிற ஒரு நபராக மட்டும் இருக்கிறாரா? Or I follow him because of my ancestors who have been following Jesus? என்னுடைய முன்னோர்கள் இயேசுவை பின்பற்றினபடினாலே நானும் இயேசுவை பின்பற்றுகிறவனாக மட்டும் இருக்கிறேனா? Have I tasted Christ personally in my life? தனிப்பட்ட முறையிலே கிறிஸ்துவை என்னுடைய வாழ்க்கையிலே நான் ருசித்திருக்கிறேனா? What does he mean for me in my life? கிறிஸ்து என் வாழ்க்கையிலே என்ன அர்த்தமுடையவராக இருக்கிறார்? Is he only for a particular period in my life? என்னுடைய வாழ்க்கையிலே குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் தான் கிறிஸ்து உடையவராக இருக்கிறாரா? Is the Lord only for a particular position in my life? ஏதோ ஒரு குறிப்பிட்ட அந்தஸ்தில் மட்டும் தான் கிறிஸ்துவை நான் வைத்திருக்கிறேனா? Or is the Lord able to do everything in my life? இல்லாவிட்டால் கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறாரா? Can I look to him for only certain things in my life? என்னுடைய வாழ்க்கையிலே குறிப்பிட்ட சில காரியங்களுக்கு மட்டும் தான் நான் கிறிஸ்துவை பார்க்க முடியுமா? What is the way you have accepted Christ in your life? உங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை நீங்கள் அங்கீகரித்து வைப்பதனுடைய நோக்கம் என்ன? How have you accepted him in your life? கிறிஸ்துவை எப்படியாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்? Is it a total surrender of your life into the hands of God? தேவனுடைய கரங்களிலே முற்றிலும் உங்களை தாழ்த்தி முழுவதுமாக நீங்கள் ஒப்புக் கொடுத்திருக்கிறீர்களா? When your life is a total surrender into the hands of the Almighty God, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கரத்திலே முற்றிலுமாக நீங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்திருக்கும் பொழுது you are encircled by the love of God. நீங்கள் தேவனுடைய அன்பினாலே சூழப்பட்டிருக்கிறீர்கள். You know your Lord and your Lord knows you. நீங்கள் உங்கள் தேவனை அறிந்திருப்பீர்கள், உங்கள் தேவன் உங்களை அறிந்திருப்பார். Whatever situations come prevailing against you, you will be able to overcome with the power of God. உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு விரோதமாக எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எழும்பி வந்தாலும் தேவனுடைய வல்லமையினாலே நீங்கள் மேற்கொள்வீர்கள். He proves his love to us. தம்முடைய அன்பை நம்முடைய வாழ்க்கையிலே நிரூபித்து காட்டுகிறார். When we are sick, நாம் வியாதியா இருக்கும் பொழுது he proves he is the healer. அவர் குணமளிக்கிறவர் என்பதை நிரூபித்து He காட்டுகிறார். heals you and he strengthens you. அவர் உங்களை சுகப்படுத்தி உங்களை பலப்படுத்துகிறார். When you are in clutches of powers of darkness, அந்தகார சக்தியின் பிடியில் இருக்கும் பொழுது he comes to deliver you and prove his love. தம்முடைய அன்பை உங்களை விடுவிப்பதன் மூலமாக நிரூபித்து காட்டுகிறார். God always wants to reveal himself to his children. தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே தேவன் தம்மை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். But this love of God which has been revealed to you, இந்த தேவனுடைய அன்பு நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறபடினாலே how have you judged the love of God in your life? நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அன்பை எப்படி நாம் நிதானிக்கிறோம்? How have you taken God's love into your life? நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி தேவனுடைய அன்பை நாம் ஏற்றுக்கொள்கிறோம்? It is very essential, my dear friends. அருமையானவர்களே, மிக முக்கியமான ஒரு காரியம். We ponder our hearts to understand worldly things. உலக காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாக நம்முடைய இதயத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கிறோம். We feel I must come into the knowledge of every earthly thing. இந்த உலக காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் அதற்காக பல முயற்சிகளை எடுக்கிறோம். If you want to become a doctor, you want to master your studies to become a good doctor. ஒருவேளை நீங்கள் மருத்துவ கல்லூரியிலே படித்து ஒரு மருத்துவராக மாற வேண்டும் என்றால் அதற்காக உங்களுடைய இதயத்தை நீங்கள் தியானிக்கிறீர்கள், அதை கவனம் செலுத்தி நீங்கள் முன்னுக்கு வருகிறீர்கள். If you want to be a good musician, you apply your heart completely into music. இசைக்கருவியிலே வல்லுனராக மாறுவதற்கு நீங்கள் உங்களுடைய இதயத்தை அதிலே முற்றிலும் ஒப்புக் கொடுத்து விடுகிறீர்கள். When you want to master anything in this world, you become one with the matter. அதேபோல இந்த உலகத்திலே எந்த காரியத்திலே தலை சிறந்து விளங்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அந்த குறிப்பிட்ட காரியத்திலே உங்களுடைய இதயத்தை முற்றிலும் அர்ப்பணித்து விடுகிறீர்கள். If that could be for the worldly things, ஒரு உலக பிரகாரமான காரியத்துக்கு அது இருக்கக்கூடும் என்றால் how much more it should be in the word of God. தேவனுடைய வார்த்தைக்கு அடுத்த காரியங்களிலே இது எவ்வளவு அதிகமாக இருக்க வேண்டும். You should become one with the word of God. ஆமென். நீங்கள் தேவனுடைய வார்த்தையோடு ஒன்றாக இணைந்து கொள்ள வேண்டும். When you become one with the word of God, தேவனுடைய வார்த்தையோடு ஒன்றாக இருக்கும் பொழுது you are able to command, நீங்கள் கட்டளையிடக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். and things take place. அப்பொழுது காரியங்கள் நடக்கிறது. Nature obeys. இயற்கை கீழ்ப்படிகிறது. God was in Joshua. அங்கே தேவன் யோசுவாவுக்குள் இருந்தார். When he commanded the sun to stand still, சூரியன் அப்படியே நிற்கும்படியாக யோசுவா கட்டளையிட்ட பொழுது, when he commanded the nature to stand still,
இயற்கை அசையாமல் நிற்கும்படியாக யோசுவா கட்டளையிட்ட பொழுது what happened? என்ன நடந்தது? It took place. அது நடந்தது. How did it take place? எப்படி அது நடந்தது? How can nature obey a man? எப்படி ஒரு மனிதனுக்கு இயற்கை கீழ்ப்படிய முடியும்? Nature cannot obey man. மனிதனுக்கு இயற்கை ஒரு நாளும் கீழ்ப்படிய முடியவே But my முடியாது. dear friend, ஆனால் நண்பர்களே, God was in Joshua. யோசுவாவுக்குள் தேவன் இருந்தார். Because God was in Joshua, யோசுவாவுக்குள் தேவன் இருந்தபடினாலே when Joshua opened his mouth, தன்னுடைய வாயை யோசுவா திறந்த பொழுது nature obeyed the voice of God in Joshua. யோசுவாவுக்குள் இருந்த தேவனுடைய சத்தத்துக்கு அந்த இயற்கை கீழ்ப்படிந்தது. He is the same Lord today. அதே தேவன் இன்று மாறாதவராய் இருக்கிறார். Is Christ abiding in your life? கிறிஸ்துவினிலே தங்கி இருக்கிறாரா? Is your life grafted with God? உன்னுடைய வாழ்க்கை தேவனோடு கூட பதிக்கப்பட்டு இருக்கிறதா? Have you been ordained by the Holy Spirit? பரிசுத்த ஆவியினாலே நீ அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிறாயா? If that be so, அப்படி இருக்க கூடும் என்றால் you will be able to bring forth fruits for the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்திற்காக நீ கனி கொடுக்கிறவனாக மாறுவாய். Who is the Lord who is dwelling amongst you? உங்கள் மத்தியிலே தங்கி இருக்கிற உலாவுகிற தேவன் யார்? I want to put this challenging question to every individual seated over here. இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த சவால் நிறைந்த கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். We would have come here with various problems. பலவிதமான பிரச்சனையோடு கூட நீங்கள் இந்த இடத்தில் We would வந்திருக்கலாம். have come with various troubles. பலவிதமான உபத்திரவத்தின் மத்தியிலே வந்திருக்கலாம். Even now I am standing before you with 101 degree of fever. எனக்கும் கூட இப்பொழுது நான் உங்கள் மத்தியிலே நின்று கொண்டிருக்கிற நான் 101 டிகிரி ஜுரத்தோடு கூட காய்ச்சலோடு நின்று For கொண்டிருக்கிறேன். 2 days I am lying in bed with fever. 2 நாட்களாக படுக்கையிலே ஜுரத்தினால் வேதனைப்பட்டு I was கொண்டிருந்தேன். thinking, how am I going to share the word of God tonight? இன்று இரவு எப்படி தேவனுடைய வார்த்தை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வேன் என்று நான் வேதனையோடு கூட இருந்தேன். Putting my trust in the healer, I stand before you tonight. ஆனாலும் கூட என்னுடைய நம்பிக்கையை சுகம் கொடுக்கிற தேவன் மேலே வைத்து உங்கள் மத்தியிலே நிற்கிறேன். Every one of us have gathered over you with various problem or the other. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்பட்டமான ஒரு உபத்திரமும் வேதனையும் இருக்கலாம். What does God mean to you? தேவன் உங்களுக்கு என்ன அர்த்தமுடையவராக இருக்கிறார்? What does God mean to you who is living in you? உங்கள் மத்தியிலே வாசம் செய்கிற உங்களுக்குள் தங்கி இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? What is your personal testimony regarding God? உங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்து உங்களுடைய தனிப்பட்ட சாட்சி என்ன? What is your family testimony regarding God? உங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்து உங்களுடைய குடும்ப சாட்சி என்ன? What is the testimony as a place where you work, you carry for God? நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே நீங்கள் எப்படியாக தேவனுக்காக சாட்சியாக இருக்கிறீர்கள்? Have you understood that He is the mighty God? அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கிறாயா? Who is the Lord whom you serve? நீ ஆராதிக்கிற தேவன் யார்? He is the Almighty God. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். Have you tasted that love personally, friend? அந்த அன்பை தனிப்பட்ட முறையிலே ருசித்திருக்கிறாயா நண்பனே? Or you only be hearing from others? மற்றவர்கள் மத்தியிலிருந்து மட்டும் எப்பொழுதும் கேட்கிறவனாய் இருக்கிறாயா? But let tonight that love of God be in reality in your இந்த life. தேவனுடைய அன்பு உன் வாழ்க்கையிலே அது உண்மையாய் இருக்கட்டும். Who is the Lord who is with you? உங்களோடு கூட இருக்கிற உங்கள் தேவன் யார்? He is not an ordinary man. அவர் சாதாரண மனிதன் அல்ல. He is not an ordinary human being. அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதன் அல்ல. But He is the Almighty அவர் God. சர்வ வல்லமையுள்ள தேவன். Who is this God? இந்த தேவன் யார்? He knows your உன் problem. பிரச்சனையை அறிந்தவர். He knows your affliction. உன்னுடைய உபத்திரவத்தை அறிந்தவர். He knows your past life. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கை என்ன என்பதை அறிந்தவர். He knows what is your present life. இப்பொழுது உன் வாழ்க்கை என்ன நடக்கிறது என்பதை அறிந்தவர். He knows what your future life is going to be. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை அவர் அறிந்தவர். He is your creator. அவர் உன்னை சிருஷ்டித்தவர். He is the one who has numbered the very hairs of your head. உன் தலையில் இருக்கிற ஒவ்வொரு முடியும் அவர் எண்ணி இருக்கிறார். He is the one who brings down all the good gifts from heaven. பரலோகத்திலிருந்து நன்மையான ஈவுகளை உனக்கு கொடுக்கக்கூடியவர். He is the mighty God. அவர்தான் சர்வ வல்லமையுள்ளவர். Who is the Lord whom you serve today? இன்று நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் யார்? He is your mighty அவர் God. வல்லமையுள்ள தேவன். Do you believe that with all your heart? அதை உன் முழு இதயத்தோடு கூட நம்புகிறாயா? Hallelujah. ஹalleluya. Hallelujah. ஹalleluya. Hallelujah. ஹalleluya. Heaven and earth will pass away, வானமும் பூமியும் ஒளிந்துவிடும். but His words will never pass away. ஆனால் என்னுடைய வார்த்தைகளோ ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. Friendship of this world will pass away, இந்த உலக நட்பானது கடந்துவிடும். but the friendship of God will never fail away. ஆனால் தேவனுடைய நட்போ ஒரு நாளும் மாறுவதில்லை. Everything in this world will இந்த fail. உலகத்தில் எல்லாம் கடந்து சென்றுவிடும். It has to fail அது அப்படி கடந்து சென்ற வேகம். because it has to prove that God is the Almighty God. காரணம் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை நிரூபிப்பதற்காக. Because God's blessings are permanent. கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நிரந்தரமானது. His works are mysterious. அவருடைய காரியங்கள் ரகசியமானவைகள். God's works are perfect. கர்த்தருடைய கிரியைகள் பரிபூரணமானவைகள். Man's works are never perfect. மனிதனுடைய கிரியைகள் ஒரு நாளும் பரிபூரணப்பட்டது அல்ல. So for God to prove that His works are perfect, ஆயினாலே தேவனுடைய கிரியைகள்
பரிபூரணமாய் இருக்கிறது என்று நிரூபிக்கப்படத்தக்கதாக. You will see the works of man which is not perfect. மனிதனுடைய கிரியைகள் பரிபூரணம் அற்றது என்பதை நீங்கள் காண்பீர்கள். Who is this Lord? இந்த தேவன் யார்? He is the mighty God. அவர்தான் வல்லமையுள்ள தேவன். Many a times we will think, அநேக நேரத்தில் நாம் நினைப்போம், oh what a good wonderful friend I have. எனக்கு எவ்வளவு ஒரு நண்பன் இருக்கிறான். Why suddenly he has washed his hands away. ஆனால் திடீரென்று என்னை கை கழுவி விட்டு விட்டானே. Oh I loved so and so so much. ஓ இந்த குறிப்பிட்ட நபரை இவ்வளவா நான் நேசித்தேனே. Why did that person leave me away? ஏன் அந்த நபர் என்னை விட்டு விட்டு ஓடி விட்டார்? I looked to so and so for help. ஓ இந்த குறிப்பிட்ட நபருக்கு நான் உதவிக்காக எதிர்பார்த்தேனே. But how is it that he has failed me? ஆனால் ஏன் அவர் என்னை விட்டு கைவிட்டு விட்டார்? God permits all these things in your life தேவன் இவைகளை உன் வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். so that you can put your trust totally in God. அப்பொழுது உன்னுடைய நம்பிக்கை தேவன் பேரில் முழுவதுமாக நீ வைத்து விடுவாய். Bible says வேதம் சொல்லுகிறது, God is zealous for you my dear friend. தேவன் உங்களை குறித்து வைராக்கியமுள்ளவராய் இருக்கிறார். Neither does he want your love which you have for God to be divided by anything in this world. இந்த உலகத்திலே நீங்கள் தேவன் பேரில் வைத்திருக்கிற அன்பு வேறு யாருக்கும் பகிர்ந்து கொடுக்க கூடாது என்று அவர் உங்கள் மேலே பொறாமை உள்ளவராக இருக்கிறார் என்று கூட சொல்லலாம். That is why when you try to put your undue love towards men, ஆயினால் தான் நீங்கள் மனிதனுக்கு தேவைக்கு மீது அன்பை நீங்கள் அவர்களுக்கு பாராட்டும் பொழுது God makes that man fail you miserably. அந்த மனிதன் உங்களை கைவிடும்படியாக செய்கின்றார். What days are we in today? எப்படிப்பட்ட நாட்களில் இருக்கிறோம்? We are in the days like Enoch when he walked with God. ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்த நாட்களில் நாம் வாழ்ந்து வருகிறோம். Look at the life of Enoch my dear friends. ஏனோக்குடைய வாழ்க்கையை நாம் கவனிப்போம். When you look into family people and say how are you? குடும்ப மக்களை பார்த்து நாம் கேட்கும்போது நீங்கள் எப்படி ஐயா குடும்ப வாழ்க்கை நடத்துகிறீர்கள்? Oh how is your spiritual life? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது? No proper time brother. நல்ல நேரமே கிடைக்கவில்லை. I am busy with so many things. இந்த உலக காரியங்களிலே பல காரியங்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. I have to look after my children. என்னுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். I have to answer my wife. என் மனைவிக்கு பதில் சொல்ல வேண்டும். I have to look after this. ஓ இதை நான் கவனிக்க வேண்டும். I don't even find time on Sundays. ஞாயிற்றுக்கிழமையில கூட எனக்கு நேரம் கிடைப்பதில்லை. I don't find time for worship. ஆராதிக்க கூட எனக்கு நேரம் இல்லை. But my dear friend, ஆனால் நண்பர்களே, look at the life of Enoch. ஏனோக்குடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். God had blessed him with a family. அவனை குடும்பத்திலே தேவன் ஆசீர்வதித்திருந்தார். But yet my dear friend, ஆனாலும் நண்பர்களே, he walked with God. தேவனோடு கூட நடந்தான். He worked with God. தேவனோடு கூட அவன் வேலை செய்தான். He did not permit his family to steal the time which he has for God. தேவனுக்கென்று ஏனோக்கு வைத்திருந்த நேரத்தை குடும்ப மக்கள் எடுத்துக்கொள்ள அவன் அனுமதி கொடுக்கவில்லை. What did Enoch do? ஏனோக்கு என்ன செய்தான்? He walked with God. தேவனோடு கூட நடந்தான். He talked with God. தேவனோடு பேசினான். And the Bible says, வேதம் சொல்லுகிறது, Enoch was taken away. அவன் ஏனோக்கு அப்படியே மகிமையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டான். Every one of us need to have that closer walk with God. நாம் ஒவ்வொருவரும் தேவனோடு கூட நெருங்கி நடக்க வேண்டும். Individually, தனிப்பட்ட முறையிலே you need to walk with God. நீங்கள் தேவனோடு கூட நெருங்கி நடக்க வேண்டும். You have to taste God's power personally in your life. தனிப்பட்ட முறையிலே தேவனுடைய வல்லமை நீங்கள் ஒவ்வொருவரும் ருசிக்க வேண்டும். Challenging days are ahead of you. சவால் நிறைந்த நாட்கள் நமக்கு முன்பதாக இருக்கிறது. How are you going to stand for God? எப்படியாக தேவனுக்காக நீங்கள் இருக்க போகிறீர்கள்? When trial is going to come next to you, சோதனை உனக்கு அடுத்தாப்பில் வரும் பொழுது how are you going to stand for God? இந்த தேவனுக்காக எப்படி நிற்க போகிறாய்? So what is the sort of love which you need today? இந்த நாட்களிலே எப்படிப்பட்ட அன்பு நமக்கு தேவை? A deep seated love in God. தேவன் பேரிலே பதிந்த ஆழமான சென்ற ஒரு அன்பு. Secondly, இரண்டாவதாக recognizing whom the Lord you are serving today. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். Not halting between two opinions. ரெண்டு எண்ணங்களுக்கு நேராக குந்தி நடப்பது அல்ல. But like Jacob, யாக்கோபை போல clinging on to his feet. அவருடைய பாதங்களை பற்றிக் கொள்ளுங்கள். My dear brother, அருமையான சகோதரனே, my dear sister, அருமையான சகோதரியே, cling on to the feet of Jesus. இயேசுவின் பாதத்தை பற்றிக்கொள். You can afford to leave any other thing in this world. இந்த உலகத்திலே எந்த ஒரு காரியத்தையும் தேவனுக்கு நீ விட்டுவிட ஆயத்தமாயிரு. But ஆனால் you cannot let go the feet of Jesus. இயேசுவின் பாதத்தை மட்டும் நீ விட்டு விடாதே. Never let go the feet of Jesus. இயேசுவின் பாதத்தை விட்டு விடாதே. It is there you find your consolation. அங்குதான் உனக்கு ஆறுதல் கிடைக்கிறது. It is there you find the love of God. அங்குதான் தேவனுடைய அன்பை நீ ருசிக்கிறாய். It is there you see your master. அங்குதான் உன்னை எஜமானாகிய தேவனை நீ சந்திக்கிறாய். You can afford to spend time, lose any time. நீ எந்த நேரத்திலும் வேண்டுமானாலும் இழக்க ஆயத்தமாய் இருக்கிறாய். But you cannot lose the time of prayer. ஆனால் ஜெப வேளையை நீ விட்டு விடாதே. Oh, you cannot afford to lose that time of ஜெப வேளையை உன் வாழ்க்கையிலே ஒரு நாளும் இழந்து போகாதே. Because it is that time when God speaks to you. அந்த நேரத்தில் தான் தேவன் உன்னோடு நேரடியாக பேசுகிறார். When his presence comes and fills you. அங்குதான் தேவ சமூகம் உன்னை வந்து நிரப்புகிறது. When he speaks and fills you with his mighty power. அவர் உன்னோடு கூட பேசி தம்முடைய வல்லமையினாலே நிரப்பும் பொழுது your weak body becomes strengthened. பலவீனப்பட்ட உன் சரீரம் பலமடைகிறது. Your spiritual life becomes strong. உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீ பலமடைகிறாய். Your soul
grows in the power of God. உன்னுடைய ஆத்துமா தேவனுடைய வல்லமையிலே வளருகிறது. You feel his mighty anointing. அவருடைய வல்லமையான அபிஷேகத்தை உன்னால் உணர முடிகிறது. And you are able to face the whole day with the power of God. அந்த முழு நாளையும் தேவனுடைய வல்லமையினாலே உன்னால் சந்திக்க முடிகிறது. How many of you all spend your time in prayer early in this morning? அதிகாலையிலே எத்தனை பேர் நீங்கள் ஜெபத்தில் உங்கள் நேரத்தை செலவு செய்கிறீர்கள்? How many of you all when you all got up early in the morning got on your knees and prayed to God? எத்தனை பேர் அதிகாலையிலே தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் நின்று ஜெபிக்கிறீர்கள்? You try to appoint time for God to meet you. உங்களை சந்திக்க நீங்கள் தேவனுக்கு நேரத்தை நியமித்து கொடுக்கிறீர்கள். Are you like that today? அப்படி இருக்கிறாயா? Are you like that today? நீ இந்த அப்படியாக நடந்து கொள்கிறாயா? Are you trying to put conditions to God? தேவனுக்கு நிபந்தனைகளை விதிக்கிறாயா? Are you trying to give timings and appointments for God? தேவனுக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி நீர் இந்த நேரத்தில் தான் என்னை சந்திக்க வேண்டும் என்று அவருக்கு நீ கட்டளையிடுகிறாயோ? My dear friend, அருமையான நண்பனே, that means your life will be a miserable one. அப்படினால் உன் வாழ்க்கை பரிதாபமாய் போய்விடும். The Bible says, வேதம் சொல்லுகிறது, those who seek him early in the morning they will find him. அதிகாலமே என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. Every morning Jesus comes and stands next to you. ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருகிலே வந்து நிற்கிறார். He comes and stands next to you to speak with you. உன்னோடு கூட பேசும்படியாக அவர் அதிகாலையே உன்னிடத்திலே கேட்கின்றார். But you say, Lord, I am tired. ஆனால் நீ சொல்கிறாய், ஆண்டவரே என் சரீரம் களைப்பாய் இருக்கிறது. I will meet you at 11 o'clock. நான் 11 மணிக்கு உம்மை சந்திப்பேன். I will meet you at 3 o'clock. 3 மணிக்கு உம்மை சந்திப்பேன். Or I'll meet you tonight before I go back to bed. இல்லாவிட்டால் நான் படுக்கைக்கு போவதற்கு முன்பதாக உம்மை சந்திப்பேன். But early in the morning, அதிகாலையிலே God comes with a message for you. செய்தியோடு கூட தேவன் உன் அருகிலே வந்து நிற்கின்றார். He comes to bless you. உன்னை ஆசீர்வதிக்கும்படி வருகிறார். He comes to reveal what the day will be for you. அந்த நாள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை உனக்கு சொல்லும்படியாக வருகிறார். He comes to gives you the consolation. ஆறுதலை கொடுக்கும்படி உன் அருகிலே வருகிறார். But what do we do? ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? We are not ready to receive that blessing. தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இல்லை. We are not ready to receive him early in the morning. அதிகாலையிலே அவரை ஏற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இல்லை. My dear brother, அருமையான சகோதரனே, my dear sister, அருமையான சகோதரியே, change your attitude. உன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள். Get up early in the morning. அதிகாலையிலே எழுந்திரு. Get on your knees. உன்னுடைய முழங்காலிலே நில். Cry out to God. தேவனை நோக்கி கண்ணீர் விடு. God meets you in the morning. அதிகாலையிலே தேவன் உன்னை சந்திக்கிறார். God meets you in the morning. தேவன் உன்னை சந்திக்கிற நேரம் அது. Is that your life today? உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதா? When your prayer life goes down, உன்னுடைய ஜெப வாழ்க்கையிலே நீ குறைபடும் பொழுது your life becomes miserable. உன்னுடைய வாழ்க்கை பரிதாபமாக போகிறது. It becomes very miserable. அது மிகவும் பரிதாபமாய் போய்விடுகிறது. It is difficult for you to recoup your life. திரும்பமாக அந்த ஜெப வாழ்க்கைக்கு வருவது கடினமாய் போய்விடும். Who is this Lord who is with you? தேவன் உங்களோடு கூட இருக்கிற அந்த தேவன் யார்? He is a mighty God. அவர் வல்லமையுள்ள தேவன். He is a mighty God. அவர் வல்லமையுள்ள தேவன். He is the creator of heaven and earth and sea and all that is there. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் சமுத்திரத்துள்ள யாவற்றையும் அவர் படைத்தவராய் இருக்கின்றார். Under the light of this verse, இந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே let us turn our Bibles to the gospel according to Saint Mark chapter 4. மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்திலே நாம் வேத புத்தகத்தை திருப்புவோம். From verse 36 to 41. 36 இலிருந்து 41 வரைக்கும் பார்ப்போம். Mark chapter 4 verse 36 to 41. மார்க் 4:36 இலிருந்து 41 வரை. It talks about Jesus who was sailing in a ship. ஒரு படகிலே போய் கொண்டிருந்த சீஷர்களை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. The Bible says வேதம் சொல்கிறது there were also some number of other little ships along with this great இந்த ship. படகுகளோடு கூட மற்ற சிறு படகுகளும் அந்த கடலிலே சென்று கொண்டிருந்தது. Jesus was sailing with his disciples. இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு கூட படகிலே சென்று கொண்டிருந்தார். The Bible says வேதம் சொல்கிறது as they were sailing in the ship, இந்த படகிலே அவர்கள் அப்படியே தண்டு வலித்து சென்று கொண்டிருக்கும் பொழுது there comes a storm encountering their faith. அந்த விசுவாசத்துக்கு விரோதமாக ஒரு பலத்த காற்று ஒன்று வீச ஆரம்பிக்கிறது. As they were going in the ship, இந்த படகிலே இவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் there was a great storm over there. அங்கே ஒரு பெரிய காற்று வீசுகிறது. My dear brothers and sisters in Christ, கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதரனே சகோதரியே, many of us have a question. அநேகர் நம்முடைய இருதயத்தில் இப்படி கேள்வியுடையவளாய் இருக்கிறோம். When Christ is in my life, கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது, when Christ is born in my life, என்னுடைய வாழ்க்கையில கிறிஸ்து பிறந்திருக்கும் பொழுது, do I have problems in life? வாழ்க்கையில பிரச்சனைகள் வருமா? We always feel life is a bed of roses. அநேக நேரங்களிலே நாம் நினைக்கிறோம் வாழ்க்கை என்பது ஒரு மலர் படுக்கை என்று. That enthusiasm when we have the salvation experience, ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வரும் பொழுது ஆரம்ப நாட்களில் இருந்த அந்த உற்சாகமானது, what do we feel? நாம் அதில் என்ன எண்ணுகிறோம்? Oh, God is with me. தேவன் என்னோடு இருக்கிறார். Or we feel that we are the king of everything. எல்லாவற்றிற்கும் நான் தான் ராஜா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். It's good. நல்லதுதான். Having Christ in your life, God's power is there with you. கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது தேவனுடைய வல்லமை உனக்குள் இருக்கிறது. But many a times, அநேக நேரங்களிலே we feel within ourselves, நமக்குள்ளாக இப்படி எண்ணுகிறோம், when God is with me, தேவன் என்னோடு கூட இருக்கும் பொழுது, do I have trials in my life? என் வாழ்க்கையில சோதனைகள் வர முடியுமா? Have to go through the path of affliction in my life? என் வாழ்க்கையில உபத்திரவத்தின் பாதையில் நான் கடந்து செல்ல வேண்டுமா? Just my life is full of thorns. என்னுடைய வாழ்க்கை முட்கள் நிறைந்ததாகத்தான் இருக்க முடியுமா? This is always a question in every one of our lives. இந்த கேள்வி பொதுவாக எல்லாருடைய
எல்லாருடைய மனதிலும் எழும்பக்கூடிய ஒரு கேள்வி. In fact, many of us will say now, brother, the more closer I draw to God, the more my afflictions are. உண்மையாகவே அநேகர் நீங்கள் இப்படியாக சொல்லுவீர்கள், சகோதரனே இயேசு கிறிஸ்துவை நெருங்கி வர வரை எங்களுக்கு பிரச்சனை அதிகரிக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம். Yes, my dear friend, பிரியமானவர்களே, you will have sufferings. வேதனைகள் வரும். The Bible says, வேதம் சொல்கிறது, you enter into the kingdom of God through tribulations. நீங்கள் உபத்திரவத்தின் பாதையிலே தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். But what did Jesus say? ஆனால் இயேசு என்ன சொன்னார்? Be of good cheer. சந்தோஷமா இருங்கள். I have overcome the world. நான் உலகத்தை மேற்கொண்டேன். My dear friend, நண்பர்களே, the one who overcame the world, இந்த உலகத்தை மேற்கொண்ட ஒருவர், his presence in your life அவருடைய சமூகம் உங்களுக்குள் இருக்கும் பொழுது gives you the victorious life. ஜெயமெடுக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கிறது. Look at the instance over here. இந்த இடத்திலே சொல்லப்பட்ட சம்பவத்தை சற்று பார்ப்போம். The ship was going. இந்த படகு சென்று கொண்டிருக்கிறது. Many little boats were around it. அதனோடு கூட பல படகுகள் சென்றது என்று எழுதப்பட்டிருக்கிறது. Jesus was sailing in that ship. இயேசு அந்த குறிப்பிட்ட படகிலே சென்று கொண்டிருக்கிறார். Disciples would have felt very happy. ஒருவேளை சீஷர்கள் இதை குறித்து மிகவும் சந்தோஷம் அடைந்திருக்கலாம். Why? ஏன்? Because they had seen many miracles and wonders through Jesus. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த சீஷர்கள் अनेक அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டார்கள். They witnessed the mighty acts of Jesus. இயேசு கிறிஸ்துவின் பலத்த கிரியைகளை அவர்கள் கண்டார்கள். So they know that there is one who is mighty sailing with them in the boat. ஆகினாலே வல்லமையுள்ள ஒருவர் இந்த படகிலே எங்களோடு கூட பிரயாணம் செய்கிறார் என்று அவர்கள் எண்ணினார்கள். Witnessing the great power of the Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் மகத்தான வல்லமையை கண்டவர்கள், these people were happy because Jesus was sailing with them. இயேசு தங்களோடு கூட பிரயாணம் பண்ணுவதை குறித்து இந்த சீஷர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். My dear brothers and sisters, கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதரனே சகோதரியே, even in our life, நம்முடைய வாழ்க்கையிலும் we see miracles and wonders performed by the Lord Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்திருக்கிறார். Our eyes witness it. நம்முடைய கண்கள் அதை கண்டிருக்கிறது. Our ears have heard. நம்முடைய காதுகள் அதை கேட்கிறது. We have read it. நாம் அதை வாசித்திருக்கிறோம். The mighty power of God. தேவனுடைய மகத்தான வல்லமை. And our hearts gives us joy and happiness. அந்த நேரத்தில் நம்முடைய இதயம் மிகவும் மனமகிழ்ச்சியாலே நிரம்புகிறது. Definitely the disciples would have also been happy. அதேபோல அந்த சீஷர்களும் அந்த நேரத்தில் நிச்சயமாக சந்தோஷமாய் இருந்திருப்பார்கள். They are happy because one who is mighty was traveling along with them. வல்லமையுள்ளவர் தங்களோடு கூட பிரயாணம் பண்ணுவதை குறித்து அவர்கள் சந்தோஷம் அடைந்திருப்பார்கள். But what did this master do? ஆனால் இந்த எஜமானாகிய தேவன் என்ன செய்கிறார்? What did this mighty one do? இந்த வல்லமை நிறைந்தவர் என்ன செய்கிறார்? He was relaxing. அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். He relaxes in the boat. அந்த படகிலே அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். When the disciples are at work. அங்கே சீஷர்கள் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். My dear friends, நண்பர்களே, and at this particular time, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் there arises a great storm. பலத்த காற்று ஒன்று வீசுகிறது. A storm which was to capsize the whole ship. இந்த படகை மூழ்கடிக்கத்தக்கதான ஒரு சுழல் காற்று ஒன்று வீசுகிறது. It was a storm to put an end to all their belief. இவருடைய விசுவாசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. A storm to destroy them utterly from this world. முற்றிலுமாக இந்த உலகத்தை விட்டு சீஷர்களை அழிக்கத்தக்கதான ஒரு சுழல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. And they are traveling in a boat. படகிலே பிரயாணம் பண்ணுகிறார்கள். And one who is mighty is there along with them. ஆனால் வல்லமையுள்ளவர் அவர்கள் நடுவிலே இருக்கிறார். The Bible says, வேதம் சொல்லுகிறது, Jesus was asleep on a pillow. Verse 38. 38 வசனத்திலே கப்பலின் பின்னணியிலே அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். What did Jesus do? இயேசு என்ன செய்தார்? He was at the hinder part of the ship. அவர் அந்த பின்னணியிலே தங்கி இருந்தார். He was sleeping upon a pillow. ஒரு தலையணை வைத்து அவர் நித்திரையாயிருந்தார். And what was the position of the people? இப்பொழுது சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய நிலைமை என்ன? Panic and suffering. அங்கே குழப்பமும் வெறுமையும், uncertainty, நிச்சயமற்ற தன்மை. What is going to happen to us? நமக்கு என்ன நடக்க போகிறது? They were in turmoil. அவர்கள் கலக்கத்தில் இருக்கிறார்கள். They were in anxiety. அவர்கள் ஒரு ஆவலோடு இருக்கிறார்கள். They don't know what was to take place in the next moment. அடுத்த வினாடிகளில் தங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது என்ற ஒரு வியப்போடு கூட இருக்கிறார்கள். And when they turn and look at their master, தங்கள் ஆண்டவராகிய இயேசுவை பார்க்கும் பொழுது they see him sleeping. அவர் நித்திரையாயிருந்தார். They see him relaxing from all his hard toil. தம்முடைய கஷ்டமான வேலையிலிருந்து அவர் சற்று இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். How the heart would of these disciples felt. சீஷருடைய இருதயம் அந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்கும்? I am suffering. நான் வேதனைப்படுகிறேன். I am working hard. நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். We are toiling hard to save our life. எங்களுடைய ஜீவன் தப்பும்படியாக நாங்கள் கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறோம். We are toiling hard to save the life of everyone in the ship. இந்த படகில் இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஜீவனும் தப்ப வேண்டும் என்று நாங்கள் கடினமாக வேலை செய்கிறோம். We are caught in the clutches of this evil storm. இந்த பொல்லாத காற்றிலே சிக்கி நாங்கள் தவிக்கிறோம். But look at this man fast asleep. இந்த மனிதரை பார்,
நித்திரையா இருக்கிறார். What do they say? அவர்கள் என்ன செய்கிறார்கள்? They say, Master, ஆண்டவரே, carest thou not that we perish? நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா? What do they tell Jesus? அங்கே இயேசு கிறிஸ்துவிடத்தில் என்ன Verse சொல்கிறார்கள்? 38. 38ஆம் வசனம், Master, போதகரே, carest thou not that we perish? நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா? They look at Jesus and say, இயேசு கிறிஸ்துவை பார்த்தவர்கள் சொல்கிறார்கள், don't you care for us? நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா? Don't you know that we are dying? நாங்கள் மரிக்க போகிறோம் என்பதை நீர் அறிய மாட்டீரோ? You don't care for us? எங்களை குறித்து உமக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? My dear friend, அருமையான சகோதரனே, see the words of these people. இந்த ஜனங்களுடைய வார்த்தை சற்று கவனியுங்கள். They look to the one, the Almighty God, and say, don't you care for me? சர்வ வல்லமையுள்ள தேவனை பார்த்து சொல்கிறார்கள், எங்களை குறித்து உமக்கு கவலையே இல்லையா? I am in my trial. நான் சோதனையில இருக்கிறேன். I am in my deathbed. என்னுடைய மரண படுக்கையில் இருக்கிறேன். Powers of darkness are rocking me. ஓ, அந்தகார சக்திகள் என்னை அசைக்கிறது. Don't you care for me? எங்களை குறித்து உமக்கு கவலை இல்லையா? Brother, சகோதரனே, sister, சகோதரியே, is that your cry tonight? இந்த உன்னுடைய கூக்குரல் அப்படி இருக்கிறதா? Lord, ஆண்டவரே, don't you care for me? என்னை குறித்து உமக்கு அக்கறை இல்லையா? Don't you see my trials today? என்னுடைய வாழ்க்கையின் சோதனை நீர் பார்க்கவில்லையா? Don't you see my deathbed? என்னுடைய மரண படுக்கை நீர் கவனிக்கவில்லையா? Don't you see the affliction in my body? என்னுடைய சரீரத்திலே படுகிற உபத்திரவத்தை நீர் கொஞ்சம் கூட எண்ணி பார்க்கவில்லையா? Don't you see my financial strain? என்னுடைய பண கஷ்டத்தை நீர் சற்று கூட யோசிக்கவில்லையா? Don't you see the people scandalizing me? என்னை குறித்து ஜனங்கள் தூஷிக்கிறார்களே, அதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? Don't you care for me? என்னை குறித்து கொஞ்சம் கூட உமக்கு அக்கறை இல்லையா? Don't you care for me? என்னை குறித்து உமக்கு அக்கறை இல்லையா? Is that your cry this evening, brother? சகோதரி, இந்த மாலை வேளையில் உன்னுடைய கண்ணீர் அப்படி Is இருக்கிறதா? that your cry, dear sister? சகோதரி, உன்னுடைய கண்ணீர் கூக்குரலும் அப்படி இருக்கிறதா? Lord, are you not caring for me? என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா? I am sinking. நான் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன். Death is before me. எனக்கு முன்பதாக மரணம் தான் இருக்கிறது. Death is before me. எனக்கு முன்பதாக மரணம் தான் இருக்கிறது. Don't you care for me? என்னை குறித்து உமக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா? How many of you all have come with that prayer? எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஜெப விண்ணப்பத்தோடு How many of வந்திருக்கிறீர்கள்? you all have come with that cry? எத்தனை பேர் அப்படிப்பட்ட சோதனையிலே இருக்கிறீர்கள்? Master, ஆண்டவரே, don't you care for me? என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா? Don't you care for me? என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா? Jesus knows you tonight. இயேசு உன்னை அறிவா? Jesus knows you tonight. இயேசு இன்று இரவு உன்னை அறிவா? Do you know to whom you are crying? நீ யாரை நோக்கி கண்ணீர் வடிக்கிறாய் என்பது உனக்கு தெரியும். Do you know to whom you are crying out saying, Master? போதகரே, ஆண்டவரே என்று யாரை நோக்கி நீ கண்ணீர் வடிக்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா? Don't you know to whom you are saying, Carest not thou for me? என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று யாரை பார்த்து நீ சொல்லுகிறாய் என்பது உனக்கு தெரியுமா? Brother, சகோதரனே, cheer up tonight. சந்தோஷமாயிரு. Sister, சகோதரியே, cheer up tonight. சந்தோஷமாயிரு. The greatest storm which has swept in your life may now be sweeping your life. ஒருவேளை இந்த வாழ்க்கையிலே வீசக்கூடிய ஒரு பெரிய புயலானது, சுழல் காற்றானது இன்று உன் வாழ்க்கையில வீசிக் You would கொண்டிருக்கலாம். have come to the threshold when your faith in God is going to crumble down. உன் தேவன் பேரில் இருக்கிற விசுவாசமானது முற்றிலும் சுக்குநராக உடையக்கூடிய ஒரு நிலையிலே நீ இன்று வந்திருக்கலாம். Great may be the tempest around you. உன் வாழ்க்கையிலே வீசுகிற புயல் காற்று பெரிதா இருக்கலாம். Great may be the tempest around you. உன்னை சுற்றிலும் இருக்கிற சுழல் காற்று பெரிதா இருக்கலாம். Look to Jesus. இயேசுவை நோக்கி பார். Look to Jesus. இயேசுவை நோக்கி He will பார். never let go your hand. ஒரு நாளும் அவர் உங்களை கைவிட மாட்டார். They cried to Jesus, இயேசுவை நோக்கி கண்ணீர் வடிப்போமா? Master, ஆண்டவரே, carest now not thou for us? என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா? Are you not worried about us? என்னை குறித்து உமக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? We are about to sing. நாங்கள் மூழ்க போகிறோமே. We are about to sing. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மூழ்க போகிறோமே. The great storm has risen. பெரிய சுழல் காற்று எங்களுக்கு எதிராக வீசுகிறது. The great waves have risen. பெரிய அலைகள், கொந்தளிக்கும் அலைகள் எங்களுக்கு விரோதமாக வந்துவிட்டது. No place of refuge. எங்களுக்கு அடைக்கலம் இல்லை. No place of refuge. இனிமேல் வேறு ஒரு அடைக்கலம் இல்லை. Have you come with those tears? அப்படிப்பட்ட கண்ணீரோடு கூட வந்திருக்கிறாயா? Is your heart inside you bleeding? உனக்குள் இருதயம் ரத்தம் அடித்துக் கொண்டிருக்கிறதா? Master, போதகரே, carest now not thou for me? என்னை குறித்து உமக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா? Look to Jesus. இயேசுவை நோக்கி பார். My dear brother, அருமையான சகோதரி, my dear sister, அருமையான சகோதரியே, you may be crying to Jesus. ஒருவேளை நீயும் கூட இயேசு கிறிஸ்துவை பார்த்து கண்ணீர் வடிக்கலாம். Master, போதகரே, carest not thou for me? நீர் என்னை குறித்து கொஞ்சம் கூட கவலைப்படவில்லையா? My afflictions are great. என்னுடைய உபத்திரம் மிகவும் பெரியது. My agony is increasing. என் வேதனை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. Thorns are around me, Lord. என்னை சுற்றிலும் முட்களாய் இருக்கிறது. Every day I'm going through the path of reproach. ஒவ்வொரு நாளும் நிந்தையின் பாதையிலே நான் கடந்து செல்கிறேன். Unbelief is fighting against me. அவிசுவாசம் என்னோடு கூட போராடுகிறது. Help thou my unbelief. என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். I don't have strength, Lord. எனக்குள் பலனே இல்லை. Carest not thou for me? நீர் என்னை குறித்து கொஞ்சம் கூட கவலைப்படவில்லையா? Jesus will wipe your tears.
இயேசு இன்று உன் கண்ணீரை துடைப்பார். He cares for you, brother. சகோதரி, உன்னை குறித்து அவர் அக்கறை உள்ளவர். Sister, he cares for you. சகோதரி, உன்னை குறித்து அவர் அக்கறை உள்ளவர். You are honorable and precious in the sight of God. தேவனுடைய பார்வையில் நீ விலையேற பெற்றவனும் கனமுள்ளவனுமாய் இருக்கிறாய். Because you were honorable and precious, தேவனுக்கு முன்பதாக நீ கனம் பெற்றவனும் விலையேற பெற்றவனுமாய் இருக்கிறபடினாலே Jesus shed his precious blood for you. இயேசு தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை உனக்காக சிந்தினார். He did not keep a substitute. அவர் அதற்கு வேறு எந்த ஒரு காரியத்தையும் அந்த இரத்தத்துக்கு பதிலாக வைக்கவில்லை. Neither he kept any animals. வேறு எந்த ஒரு மிருகத்தையும் அதற்கு பதிலாக வைக்கவில்லை. He offered his own blood for you. சொந்த இரத்தத்தை அதற்காக நமக்காக பலியிட்டார். He sacrificed himself for you. நமக்காக தம்மை தாமே தியாக பலியாக ஒப்பு கொடுத்தார். Look at the cross of Jesus. இயேசுவின் சிலுவை நோக்கி பார். Look at the cross of Jesus. இயேசுவின் சிலுவை நோக்கி பார். On his body. ஏன் இந்த பரிசுத்தர் தன்னுடைய சரீரத்திலே தழும்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? Why should this person who did not know sin be put into shame and reproach? பாவமே அறியாதவர் ஏன் வெளிரங்கமான வெட்கத்துக்கும் நிந்தைக்குள்ளாக வேண்டும்? Remind yourself tonight, it is for you. உனக்காக என்பதை இந்த இரவிலே ஞாபகம் வைத்துக்கொள். You who are crying out and saying, Lord, don't you care for me? என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று கூக்குரலிடுகிற நீ, remember those sufferings were for you, my dear friends. இந்த வேதனைகள் எல்லாம் உனக்காக என்பதை நீ மறந்து போகாதே. Look at the cross of Jesus. இயேசுவினுடைய சிலுவையை பார். You who are saying, Lord, don't you care for me in my sickness? என்னுடைய வியாதியிலே என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லவில்லையா? Oh, look at the stripes. Jesus says, my stripes were for you, my son. அந்த சிலுவையிலே இயேசுவுடைய காயங்களை நோக்கி பார். அவர் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, இந்த தழும்புகள் உனக்காகத்தான் என்று சொல்கிறார். You will say, Lord, don't you care for me? Why all this shame and suffering? ஏன் இந்த வேதனையும் வெட்கமும் நீர் என்னை குறித்து கவலைப்படவில்லை என்று கேட்கிறாயே. Jesus hanging on the cross of Calvary says, கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு சொல்லுகின்றார், my son, என் மகனே, my daughter, என் மகளே, this shame and suffering was for you. இந்த வேதனையும் வெட்கமும் உனக்காகத்தான். This shame and suffering was for you. இந்த வேதனையும் வெட்கமும் உனக்காகத்தான். Are you going to still say, Master, carest not thou for me? என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று திரும்பமாக இயேசுவை நோக்கி சொல்ல போகிறாயா? Are you going to say, Master, don't you care for me? என்னை குறித்து உமக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா என்று சொல்ல போகிறாயா? They looked at Jesus and said, Master, carest thou not that we perish? போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி கேட்டார்கள். What did Jesus do? இயேசு என்ன செய்தார்? He arose and rebuked the wind and said unto the sea, Peace, be still. அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இறையாதே, அமைதலாயிரு என்றார். He commands nature. அவர் இயற்கை கட்டளையிட்டார். He looks at his disciples ஆனால் சீஷர்களை பார்த்து சொல்கிறார், and he puts a question to them. அவர்களுக்கு ஒரு கேள்வி கேட்கின்றார். They who asked him, don't you care for us, we are perishing? நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்ட அவர்களை பார்த்து இயேசு கேட்கிறார். Jesus puts a question to them. அவர்களுக்கு இயேசு இப்படி ஒரு கேள்வி கேட்கின்றார். Why are you so fearful? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? How is it that ye have no faith? உங்களுக்குள் ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று? What does Jesus say? இயேசு என்ன செய்தார்? Why are you so fearful, my son? என் மகனே, ஏன் இப்படி பயப்பட்டாய்? My daughter, why are you so fearful? என் மகளே, ஏன் இப்படி பயப்படுகிறாய்? How is it you don't have faith? உனக்கு விசுவாசம் இல்லாமல் எப்படி போயிற்று? How is it you don't have faith that I, the mighty one, I am with you? வல்லமையுள்ள தேவன் நான் உன் நடுவில் இருக்கிறேன் என்பதை குறித்த விசுவாசம் இல்லாமல் எப்படி ஆயிற்று? The same question God puts to you. இதே தேவன் இதே கேள்வி உனக்கு இன்று கேட்கின்றார். The same question God puts to every individual over இதே here. கேள்வி இன்று தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இயேசு கேட்கிறார். Why are you fearful? ஏன் நீ பயப்படுகிறாய்? Why are you fearful? ஏன் நீ பயப்படுகிறாய்? For God has given you the spirit of liberty. தேவன் உனக்கு விடுதலை ஆவியை அல்லவா He கொடுத்திருக்கிறார். has given you the spirit of adoption to call him as Abba Father. அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய சுவிகார புத்திர பாக்கியத்தை அல்லவா கொடுத்திருக்கிறார். Then why are you fearful? அப்படி என்றால் ஏன் பயப்படுகிறாய்? He said, I have healed you. நான் உன்னை சுகப்படுத்தினேன் என்று Then சொல்கிறார். why are you fearful? ஏன் பயப்படுகிறாய்? He said, I have delivered you. நான் உன்னை விடுவித்தேன். Then why are you fearful? அப்படி என்றால் ஏன் பயப்படுகிறாய்? My dear brother, அருமையான சகோதரி, my dear sister, அருமையான சகோதரி, why do you fear? ஏன் பயப்படுகிறாய்? How is it you don't have faith? உனக்கு விசுவாசம் இல்லாமல் போயிட்டே. How is it that you don't have faith that Jesus is with you? இயேசு
உன்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசம் எப்படி உனக்கு இல்லாமல் போயிற்று? But even if you are aware that Jesus is with you, இயேசு உன்னோடு கூட இருக்கிறார் என்று நீ அறிந்திருந்தாலும், how is it that you don't have faith that he is the almighty God? சர்வ வல்லமையுள்ள தேவன் இயேசு என்பதை எப்படி உன்னால் நம்ப முடியாமல் போயிற்று? How is it that you are yet not understood the power hidden in Jesus? இயேசுக்குள் மறைந்திருக்கிற வல்லமை இன்னும் அறியாமல் இருக்க காரணம் என்ன? Disciples had Jesus in the ship. இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு கூட தான் இருந்தார். He was in the ship. அந்த படகில் தான் இருந்தார். But my dear friend, நண்பர்களே, they were not able to believe the power of God in Jesus. இயேசு கிறிஸ்துக்குள் இருந்த தேவனுடைய வல்லமை சீஷர்களால் நம்ப முடியவில்லை. So when we call ourselves as a Christian, கிறிஸ்தவன் என்று உன்னை அழைக்கும் பொழுது, we carry Jesus with us. இயேசு கிறிஸ்துவை சுமந்து செல்கிறாய். But when we carry Jesus with us, இயேசு கிறிஸ்துவை நீ சுமந்து செல்லும் பொழுது, the Lord puts us into the ministration of the gifts of the Holy Spirit. பரிசுத்தாவின் வரங்களுக்குள்ளாக தேவன் உன்னை கொடுக்கிறார். He permits us to function in the name of the Lord. தேவனுடைய நாமத்திலே செயல்படும்படியாக உன்னை அவர் கிருபை கொடுக்கிறார். God's power works in us. தேவனுடைய வல்லமை உன்னிலே கிரியை செய்கிறது. Christ who dwells in us, கிறிஸ்து நம்மிலே தங்கி இருக்கிற கிறிஸ்து fills us with his power நம்முடைய வல்லமையினால் நிரப்புகிறார். and makes us to put our faith in action. நம்முடைய விசுவாசத்தை கிரியையிலே கொண்டு வரும்படியாக செய்கிறார். Who is a Christian? யார் கிறிஸ்தவன்? He is a man who puts faith into action. விசுவாசத்தை கிரியையிலே கொண்டு வருகிறவர் தான் கிறிஸ்தவன். Have you put faith into action today? இன்று அந்த விசுவாசத்தை கிரியையிலே நீ கொண்டு வருகிறாயா? Come on brother, come on sister. சகோதரியே நீங்கள் சொல்லுங்கள், சகோதரனே நீங்கள் சொல்லுங்கள். Have you put your faith into action? உன்னுடைய விசுவாசத்தை கிரியையிலே நீ கொண்டு You வந்திருக்கிறாயா? say you carry Jesus. இயேசுவை சுமந்து செல்கிறாய் என்று சொல்கிறாய் But அல்லவா? have you understood who that Jesus அந்த is? இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிந்திருக்கிறாயா? When you have Jesus in your life, உன்னுடைய வாழ்க்கையில இயேசு இருக்கும் பொழுது why are you still fearful over the powers of darkness? அந்தகார சக்திகளை குறித்து ஏன் பயப்படுகிறாய்? Why are you still fearful and have no faith? ஏன் நீ பயந்து விசுவாசம் இல்லாமல் Are போகிறாய்? you simply putting a faith in a person called Jesus? இயேசு என்கிற ஒரு பெயரை உடையவர் மேலே அப்படியாக ஒரு விசுவாசத்தை வைத்து Are விடுகிறாயா? you thinking you're putting your faith in a man called Jesus? இல்லாவிட்டால் ஒரு மனிதன் இயேசுவாகிய மனிதன் மேல் மட்டும் உன்னுடைய விசுவாசத்தை That வைத்திருக்கிறாயா? means you cannot have victory. அப்படி என்றால் உனக்கு ஜெயம் கிடைக்காது. But my dear friend, நண்பர்களே, have your faith in Jesus who died for you and rose up on the third day victoriously. உனக்காக கல்வாரியிலே பாடுபட்டு மரித்து மூன்றாம் நாள் ஜெயத்தோடு எழும்பின அந்த இயேசு கிறிஸ்து மேல் உன் விசுவாசத்தை வைத்து That's விடு. why the apostle said, ஐநாத்தார் அப்போஸ்தலர் we சொல்கிறார், preach to you the risen Jesus. உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ள இயேசுவை நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம் என்று So சொல்கிறார். where is your faith today? உன்னுடைய விசுவாசம் எங்கே? It should be in the risen Jesus. உயிர்த்தெழுந்த இயேசுக்குள்ளாக இருக்க வேண்டும். My dear friend, when your faith is in the risen Jesus, அநேகருடைய விசுவாசம் உயிர்த்தெழுந்த இயேசுக்குள் இல்லை. every dead thing has to come up into life. எல்லா மரித்து போன காரியங்களும் ஜீவன் பெற வேண்டும். Every dead thing will receive life. நிச்சயமாக மரித்து போன ஒவ்வொன்றும் நிச்சயமாக ஜீவன் பெறும். From where does it get the life? இந்த ஜீவன் எங்கிருந்து வருகிறது? It is from Jesus. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக. It is from Jesus. இயேசு கிறிஸ்துவிலிருந்து. It is from Jesus. இயேசு கிறிஸ்துவிலிருந்து. So have you understood the mighty God who is amongst you? வல்லமையுள்ள தேவன் உன் நடுவில் இருக்கிறார் என்பதை நீ அறிந்திருக்கிறாயா? When storms come, புயல் வீசுற பொழுது, oh when the wind blows, அந்த காற்று வீசுற பொழுது, don't say, Lord, don't you know that we are perishing? நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லாதே. Christ is in you. கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறார். He wants to make use of your name. உன்னுடைய பெயரை பெருமைப்படுத்த விரும்புகிறார். Come on, you command the storm to stop. நீ அந்த காற்று நிற்கும்படியாக கட்டளையிடு. It will take place. நிச்சயமாக நடக்கும். You command the situation. சூழ்நிலைக்கு கட்டளையிடு. It will come under your control. நிச்சயமாக அது கட்டுக்கு கீழாக அடங்கி In the இருக்கும். name of Jesus, command healing. இயேசுவின் நாமத்திலே சுகத்தை கட்டளையிடு. It will take place. நிச்சயம் நடக்கும். Did it not take place in the Old Testament பழைய period? ஏற்பாடு காலத்தில் இது நடக்கவில்லையா? Did it not take place in the apostle days? அப்போஸ்தலர் நாட்களில் இது நடக்கவில்லையா? And it is possible even today. இன்றும் அது நடக்கும். But where is your faith today? இன்று உன் விசுவாசம் எங்கே? What happened to prophet Elisha? எலிசாவுக்கு என்ன நடந்தது? When the Syrian army was coming against him, சீரிய படையானது இஸ்ரவேலுக்கு விரோதமாக they வரும்போது came around the mountain. அவர்கள் மலையை சுற்றி The வருகிறார்கள். servant goes and tells the prophet, அப்பொழுது தீர்க்கதரிசியிடத்திலே போய் அந்த வேலைக்காரன் சொல்கிறான், the whole army has come against ஓ you. இந்த முழு சீரிய படையும் நமக்கு விரோதமாய் வருகிறது. What did Elisha do? எலிசா என்ன சொல்கிறார்? He did not become faint heart. அவன் சோர்ந்து போகவில்லை. He did not get frightened. பயப்படவில்லை. He did not seek for the chariots of Israel. இஸ்ரவேலுடைய குதிரை வீரர்களையும் அவன் ரதத்தையும் கேட்கவில்லை. He didn't run to the king of Israel and said, because I saved you, see, enemies have come and save me. உன்னை நான் காப்பாற்றினபடினாலே இப்பொழுது சத்துரு என்னை பிடிக்க வருகிறான், நீ என்னை காப்பாற்று என்று அவன் சொல்லவில்லை. But what did he do? அவன் என்ன செய்தான்? He prayed a simple prayer. அவன் ஒரு சிறு ஜெபத்தை செய்தான். Lord, open the eyes of my servant. ஓ என்னுடைய வேலைக்காரனுடைய கண்களை நீர் திறந்தொழுவீராக. When the servant eyes were open, அந்த வேலைக்காரனுடைய கண்கள் திறந்த பொழுது he was able to see chariots of fire. ஓ அக்னிமயமான ரதங்கள் சுற்றி இருக்கிறதை அவன் Not கண்டான். ordinary chariots, சாதாரண ரதங்கள் அல்ல, but chariots and horses of fire. ஓ
dear friend. குதிரைகளும் ரதங்களும் அக்கினிமயமான குதிரைகள் நிற்கிறதை The பார்த்தார். mighty God is there with you. வல்லமையுள்ள தேவன் அங்கே நடுவில் The Almighty God is there with you. சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னோடு கூட The இருக்கிறார். Almighty God is there with you. சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னோடு கூட If இருக்கிறார். Christ be for you, who can be against you? தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் He யார்? has given you the triumphing faith. அவர் ஜெயம் எடுக்கிற விசுவாசத்தை உனக்கு He has கொடுக்கிறார். given you the victorious faith. அவர் ஜெயம் எடுக்கிற விசுவாசத்தை உனக்கு கொடுக்கிறார். Cheer up, my dear friend. சந்தோஷமாயிரு சகோதரனே. Cheer up, my dear friend. சந்தோஷமாயிரு சகோதரியே. Put your faith in the Almighty God. உன்னுடைய விசுவாசத்தை சர்வ வல்லமையுள்ள தேவன் மேல் வைத்து He விடு. will lead you till the end. கடைசி வரை உன்னை வழிநடத்துவார். He will never put you into shame. ஒரு நாளும் உன்னை வெட்கப்படுத்த But மாட்டார். He will reveal His power in your அவருடைய life. வல்லமை உன்னிலே வெளிப்படுத்துவார். He will reveal His power in your life. அவருடைய வல்லமை உன்னிலே வெளிப்படுத்துவார். The Lord looks at you and says, don't you have faith in me, my son? என் மகனே என்னிலே உனக்கு விசுவாசம் இல்லையா? My daughter, don't you have faith in me? என் மகளே என்னிலே உனக்கு விசுவாசம் இல்லையா? What is your answer? உன்னுடைய பதில் என்ன? Remember, you are carrying Jesus in your life. உன் வாழ்க்கையிலே நீ இயேசுவை சுமந்து Not செல்கிறாய். as a dead person, மரித்து போனவராக அல்ல, but as the resurrected Lord, உயிர் தெழுந்தவராக, with power and with authority. வல்லமையும் அதிகாரம் பெற்றவராக. Sometimes He stays quiet for you to work, சில நேரங்களில் அவர் அமைதலாக இருந்து விடுகிறார், நீ விசுவாசத்தை செயலிலே கொண்டு வர வேண்டும் என்று. because you are the ambassadors of Jesus. நீ கிறிஸ்துவினுடைய ஸ்தானாதிபதி So அல்லவா? will you hereafter work as the ambassador of Jesus? ஆகையாலே இன்றிலிருந்து நாம் கிறிஸ்துவுக்கு ஸ்தானாதிபதிகளாக செயல்படுவோம். Not by your strength and your might, நம்முடைய வல்லமையும் பராக்கிரமத்தினாலும் அல்ல, but by the power of the Almighty ஆனால் God. சர்வ வல்லமையுடைய பலத்தினால் அதை செய்வோம். The Lord whom you serve is a mighty God. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ Do you வல்லமையுள்ளவர். believe that tonight? இன்றைய இரவு நீ விசுவாசிக்கிறாய்? Hallelujah. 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 Then let us kneel down and go to prayer. நாம் முழங்கால் பிடித்து ஜெபத்துக்குள் கடந்து Our loving and gracious Heavenly Father, அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக தந்தையே, who is able to bless us exceedingly abundantly, more than what we ask or think of. நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாக அளவில்லாமல் எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, Thank you for this blessed hour of prayer. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெப வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். Thank you, Lord, for giving us the realization that Thou art the mighty God who dwells with us. நீர் எங்களோடு கூட தங்கியிருக்கிற வல்லமையுள்ள தேவன் என்பதை குறித்து நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக கொடுத்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். Thy word has said that you rejoice over us. நீர் எங்களை குறித்து மனமகிழ்ச்சியா இருக்கிறீர் என்னுடைய வார்த்தையை நாங்கள் வாசித்தோம். Lord, we are sorry for our failures. எங்களுடைய தோல்விகளுக்காக நாங்கள் மனஸ்தாபப்படுகிறோம். We are sorry for our shortcomings, Lord. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளுக்காக நாங்கள் We are மனஸ்தாபப்படுகிறோம். sorry for doubting upon Thy mighty power. உம்முடைய மகத்தான வல்லமை குறித்து நாங்கள் சந்தேகப்பட்டபடினால் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். We rededicate ourselves at this night, Master. இந்த இரவிலே எங்களையே நாங்கள் புதுப்பிக்க ஒப்பு கொடுக்கிறோம். We will never more fall as a victim into unbelief, அவிசுவாசத்துக்கு ஒரு நாளும் நாங்கள் இனிமேல் ஆளாக போவது இல்லை. but we will stand as victorious soldiers of faith and belief in Jesus. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்பிக்கையும் விசுவாசம் உள்ளவர்களாக போர்ச்சவர்களாக நாங்கள் மாறுகிறபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறேன். Lord, I pray that you will strengthen the faith of every child of Thine. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய விசுவாசத்தை நீர் பலப்படுத்துவீராக. I pray for their sick body now in the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே வியாதிப்பட்ட சரீரங்களுக்காக ஜெபிக்கிறேன். Let every sickness, Lord, be healed in the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு வியாதியும் சுகமடைவதாக. Lord, because you said by my stripes you are healed. என்னுடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று நீர் சொன்னீரே. Lord, let your blood touch every individual now. உம்முடைய இரத்தம் ஒவ்வொரு தனிப்பட்ட நபரையும் தொடட்டும். Lord, let not this sickness be a stumbling block for their faith, Lord. என்னுடைய விசுவாசத்துக்கு என்னுடைய வியாதியானது ஒரு தடையாக இருக்க கூடாது என்று ஜெபிக்கிறேன். Let not their sickness be a stumbling block for their spiritual growth. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு வியாதி தடையாக ஒரு நாளும் இருக்க கூடாது. Now in the name of Jesus Christ of Nazareth, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே, who died on the cross of Calvary for our sins and resurrected on the third day, கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பினவரே, in your precious name let thy children be healed. உம்முடைய வெளியேறப்பட்ட நாமத்தில் உம்முடைய பிள்ளைகள் குணமடைவார்களாக. Let them be healed. இவர்கள் குணமடைவார்களாக. Healed. குணமடைவார்களாக. Healed. குணமடைவார்களாக. Healed. குணமடைவார்களாக. Healed. குணமடைவார்களாக. Healed. குணமடைவார்களாக. Healed. குணமடைவார்களாக. Thank you, Lord, for touching your people. பிள்ளைகளை சுகப்படுத்தினவர்களால் உமக்கு நன்றி. Thank you, Lord, for touching them right now. தொட்டபடினால் உமக்கு நன்றி. Let every dead organ function in the name of Jesus. எல்லா மரித்து போன அவயவங்களும் உயிர் மீட்சி அடைவதாக. Let every work of unbelief now be destroyed by the power of God. அவிசுவாசத்தின் கிரியைகள் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வல்லமையினாலே Let அழிக்கப்படுவதாக. the power of God come upon every kidney, Lord. தேவனுடைய வல்லமை ஒவ்வொருடைய சிறுநீரகத்துக்குள்ளும் பாய்ந்து Let வருவதாக. it touch every heart now, Lord. ஒவ்வொருடைய இருதயத்தையும் தொடுவதாக. Let it touch every liver, Lord. ஒவ்வொரு ஈரலையும் தொடுவதாக. Let it touch every lungs, ஒவ்வொரு Lord. நுரையீரலையும் தொடுவதாக.
தொடுவதாக. Let it touch their head, Lord. இவருடைய தலைகளை தொடுவதாக. Let it touch every part of their body. இவருடைய சரீரத்தின் ஒவ்வொரு அவயத்தையும் உம்முடைய வல்லமை தொடுவதாக. Let every vein function, Lord. எல்லா நரம்புகளும் உயிர் மீட்சி அடைவதாக. Let there be proper blood in their body, Lord. இவருடைய சரீரத்திலே சரியான அளவுக்கு இரத்த ஓட்டம் இருப்பதாக. Lord, let every sickness now flee. எல்லா வியாதியும் ஓடி போவதாக. Thank you for your mighty power. வல்லமைக்காக நன்றி. Thank you for your mighty power. வல்லமைக்காக நன்றி. Thank you for touching your children, Lord. பிள்ளைகளை தொட்டபடியால் உமக்கு Thank நன்றி. you for touching them, Lord. தொட்டபடியால் நன்றி. Thank you for touching them, Lord. தொட்டபடியால் நன்றி. Sister Ambuja, சகோதரி அம்புஜம், the power of God is touching your uterus now. தேவனுடைய வல்லமை உன் கர்ப்பப்பை தொடுகிறது. Accept the healing in the name of இயேசு Jesus. நாமத்திலே சுகத்தை பெற்றுக்கொள். Thank you, Lord. நன்றி இயேசு சுவாமி. Thank you, Lord. நன்றி. Kishore, கிஷோர், the Lord is touching your head now. தேவன் உன்னுடைய தலையை The தொடுகிறார். unwanted giddiness leaves your body now. தேவையில்லாத சலை சுற்று உன்னை விட்டு நீக்குகிறது. The power of God is touching you now. தேவனுடைய வல்லமை உன்னை தொடுகிறது. Thank you, Lord. நன்றி இயேசு சுவாமி. Thank you, Lord. நன்றி. Thank you, Lord. நன்றி. Who is that Rajkumar? யார் அந்த You ராஜ்குமார்? are worried over many things today. இன்று அநேக காரியங்களை குறித்து கவலையோடு இருக்கிறாய். You are in a position of giving up hopes in many things. அநேக காரியத்திலே நம்பிக்கை இழந்து போய் The வந்திருக்கிறாய். Lord says He is restoring unto you the joy of salvation. ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் அவனுக்கு தருகிறார். Thank you, நன்றி Lord. இயேசு சுவாமி. Thank you, Jesus. நன்றி இயேசு சுவாமி. Mighty Jesus. வல்லமையின் தேவனே. Lord, I pray for those who are possessed by evil powers. அசுத்த ஆவினாலே பீடிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். Lord, let every evil come out from their body. எல்லா அசுத்தங்களும் இருளை விட்டு வெளியேறுவதாக. Let the holy power of God fill their body. தேவனுடைய பரிசுத்த வல்லமையுடைய சரீரங்களை Forgive நிரப்புவதாக. their sins, Lord. இவருடைய பாவங்களை மன்னியும். Forgive their sins, Lord. பாவங்களை மன்னியும். Forgive their backslidings, Lord. பின்மாற்றத்தை மன்னியும். Fill them with thy mighty வல்லமையினால் power. நிரப்புவீராக. Let every evil spirit flee in the name of இயேசு Jesus. நாமத்திலே ஒவ்வொரு அசுத்தாவியும் பறந்தோடுவதாக. Let thy power touch them, Lord. உம்முடைய வல்லமை இவர்களை தொடுவதாக. Let it touch them, Lord. இவர்களை தொடுவதாக. I pray for those who are under witchcraft. பில்லி சூனிய கட்டுகளுக்கு இருக்கிறவர்களை ஜெபிக்கிறேன். May the Almighty God, சர்வ வல்லமையுள்ள தேவன், in whose hands power and authority is, வல்லமையும் அதிகாரத்தையும் உடையவர், Lord, put an end to the power of darkness in the body of thy உம்முடைய children. சரீரத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்திலே அந்தகாரத்தினுடைய கட்டுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக. Let every witchcraft be broken in the name of Jesus. இயேசு நாமத்திலே பில்லி சூனியங்கள் உடைக்கப்படுவதாக. Let thy power touch them, இந்த Lord. வல்லமை இவர்களை தொடட்டும். Let thy power touch them, இந்த Lord. வல்லமை இவர்களை தொடட்டும். Who is that Ranjidam over யார் அந்த here? ரஞ்சிதம்? Satan has been trying to work in your life, sister, சகோதரியை பிசாசுனுடைய வாழ்க்கையில எப்படியாவது செயல்பட வேண்டும் என்று எண்ணுகிறான். bringing unnecessary dispute in your family. உன் குடும்பத்திலே தேவையில்லாத தகராறுகளை கொண்டு வருகிறான். God gives you the victory தேவன் now. இப்பொழுது உனக்கு ஜெயத்தை Thank you, கட்டளையிடுகிறார். Lord. நன்றி இயேசு சுவாமி. Thank you, Lord. நன்றி. Mighty Jesus. வல்லமையின் தேவனே. Miracle working அற்புதங்களை Jesus. செய்கிறவரே. Thank you for your mighty power. வல்லமைக்காக நன்றி. Mr. Vinod, சகோதரன் வினோத், the power of God is touching your body. தேவனுடைய வல்லமை உன் சரீரத்தை தொடுகிறது. You are with symptoms of a kidney problem. நீ சிறுநீரக கோளாறோடு கூட இருக்கிறாய். Jesus heals. இயேசு உன்னை சுகப்படுத்துகிறார். Jesus heals. இயேசு உன்னை சுகப்படுத்துகிறார். Thank you, Lord. நன்றி இயேசு சுவாமி. Thank you, Lord. நன்றி. Thank you, நன்றி Lord. இயேசு சுவாமி. There is a sister crying for her daughter. தன்னுடைய மகளுக்காக கண்ணீர் வடிக்கிற ஒரு சகோதரியை Too much பார்க்கிறேன். of reproaches have come through your ஓ, உன் daughter. மகள் நிமித்தமாக உன் குடும்பத்திலே பல நிந்தைகள் வந்திருக்கிறது. God remembers your tears. தேவன் உன் கண்ணீரை நினைவு கூர்கிறார். Thank you, Lord. நன்றி இயேசு சுவாமி. Thank you, Lord. நன்றி. Thank you, Lord. நன்றி. The Holy Spirit tells me, பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், some of you, when you are spewing out, blood has been coming from your mouth. சில நேரங்களில் அப்படியாக நீங்கள் உமிழ்ந்து வரும்பொழுது அதிலே ரத்தங்கள் வருகிறது. There has been blood in your spittle. உன்னுடைய அப்படி உமிழ் நீரிலே அங்கே உனக்கு ரத்தம் வருகிறது. Now Jesus heals. இயேசு இப்பொழுது உனக்கு சுகத்தை கொடுக்கிறார். Thank you, Lord. நன்றி இயேசு சுவாமி. Thank you, Lord. நன்றி. Thank you, Lord. நன்றி இயேசு சுவாமி. Thank you, Lord. நன்றி இயேசு I see the Lord healing the body with unnecessary growth. தேவையில்லாத வளர்ச்சி இருக்கிற ஒவ்வொரு சரீரத்தையும் தேவன் The சுகப்படுத்துகிறார். power of God is touching them. தேவனுடைய வல்லமை அவர்களை தொடுகிறது. Thank you, Lord. நன்றி. Thank you, Lord. நன்றி இயேசு The சுவாமி. Holy Spirit tells me, பரிசுத்த ஆவியானவர் there சொல்கிறார், is a person over here, you have lost an important document. ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட், ஒரு இதை நீ தொலைத்து விட்டாய். You are worried about it. அதை குறித்து கவலையோடு இருக்கிறாய். Jesus says you will find it. நிச்சயமாக அந்த காரியத்தை நீ பெற்றுக்கொள்வாய். Thank you, Lord. நன்றி இயேசு Thank சுவாமி. you, Lord. Thank you for your mighty இந்த power. வல்லமைக்காக நன்றி. Thank you for your mighty power. இந்த வல்லமைக்காக நன்றி. Thank you for your glorious இந்த power. மகிமையான வல்லமைக்காக நன்றி. Thank you for moving amongst your children, உம்முடைய பிள்ளைகள் Lord. மத்தியில் அசைவாடுகிறபடி உமக்கு நன்றி. Send them home with peace and joy and happiness. சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு விடுதலையோடு கூட Meet the அனுப்புவீராக. needs of your children. பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியும். Meet their financial need, பண தேவைகளை Lord. சந்தியும். Give them proper homes, நல்ல Lord. வீடுகளை தாரும். Give them help in all their debts, Lord. ஆண்டவரே, கடன் பிரச்சனையில் இவர்களுக்கு உதவி செய்யும். Thank you, Lord, for giving joy in their houses. இவருடைய வீடுகளிலே சந்தோஷத்தை கட்டளையிடுகிறபடி நமக்கு நன்றி. Thank you for peace in their hearts, O Lord. இருதயத்திலே சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுத்தபடி நாமே ஸ்தோத்திரிக்கிறேன். We give you all the glory. எல்லாமே செலுத்துகிறேன். Lord, we pray for our nation. எங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம் We ஆண்டவரே. pray for our state. எங்களுடைய
நம்முடைய மாநிலத்துக்காக ஜெபிக்கிறோம். Let the peace of God rule, O Lord. தேவ சமாதானம் ஆட்கொள்வதாக. Lord, I bring everyone unto thy direct power and control. ஒவ்வொருவரையும் உம்முடைய நேரடியான ஆள்கைக்குள்ளாக நான் We ஒப்புக்கொடுக்கிறேன். give you all the glory. எல்லாமையும் உமக்கு We செலுத்துகிறோம். pray for all thy true servants. உண்மையுள்ள ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம். Bless them, Lord, and lift them up for thy அவர்களை glory. ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக உயர்த்துவீராக. Overcoming the powers of darkness and possessing your promise, I pray this prayer victoriously in the matchless name of our Lord and Savior, Jesus Christ of Nazareth. Amen and amen. அந்தகார சக்திகளை மேற்கொண்டு வாக்குத்தத்தங்களை உரிமையாக்கிக் கொண்டு கர்த்தரும் ரட்சகருமாய் இருக்கின்ற நசனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.